வெல்கம் டு ப்ளூ சட்டை பிக் பாஸ் ரிவ்யூ. ஸோ இன்னைக்கு எபிசோட பொறுத்த வரைக்கும் அப்படியே 95 நாள் 90 நாள் தேக்கி வச்ச விஷத்தை பாம்பு கக்குற வீடியோ பார்த்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்துச்சு இன்னைக்கு எபிசோடு. விஷயத்துக்கு வருவோம். அதுக்கு முன்னாடி டிக்கெட் டு ஃபைனாலே டாஸ்க் கண்டினியூ ஆச்சு. ஸோ அந்த வளையலுக்குள்ளே பாலை சுற்றி விளையாடணும், பிக் பாஸ் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை கேட்கணும், மேலே கீழே இறங்கணும்னு சொல்லிட்டு வச்சாங்க. ரொம்ப நல்ல டாஸ்க்காக தான் இருந்துச்சு. சில பேர் அது நம்ம பார்க்குறதுக்கு கஷ்டமாக இருந்துச்சு. அது பண்ணுறது அந்த ரிதுமு அதுக்கேற்ற மாதிரி இமோஷன்லேயே கையை சுற்றுறதெல்லாம் ரொம்பவே கஷ்டம். ஒரு ஆள் அவுட் ஆகிட்டு வந்தாங்க. லாஸ்ட்டில் ரியோ வின் பண்ணிட்டாரு. உண்மையாகவே கேமராவில் க்ளோஸ் லுப்பில் காட்டப்போ அவர் அப்படியே வேர்த்து விறுவிறுத்து உழைப்பை போட்டு அப்படியே ஜெயிச்சிருக்காரு. ஸோ கண்டிப்பாக ரியோவை பாராட்டலாம். ஓகே, வின் பண்ணிட்டாரு. ஸோ இன்றைக்கும் நேற்று மாதிரி இன்னொரு கேமு, அப்புறம் இன்னும் எபிசோட் முடிஞ்சிடும் அப்படின்னு நினச்சி நடுவில் சின்ன சின்ன டாக்ஸ் எல்லாம் இருந்துச்சு. மழை பெய்யும் போது நோட் பண்ணிங்கன்னா சோமுரியம் பாலா பற்றி பேசிகிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி அவன் அப்படி இருந்தான், இப்படி மாறிட்டான், இப்படி ஆகிட்டான், அப்படி ஆகிட்டான், அவங்க அண்ணன் வந்தோடனே தான் ஏற்றி விட்டு போயிட்டான்ற மாதிரிலாம் அப்படி சொல்லலை. ஆனால் அதுதான் உண்மையானு தெரில. ஏன்னா அதில் இருந்தா இல்லை அதுக்கு முன்னாடி இருந்ததை என்னைக்கு பழைய பன்னீர்செல்வமாக மாறணுமான்னு பாலா கேட்டாப்பலே அதுலேருந்து இன்னும் ரொம்ப மோசமாக தான் போயிட்டுருக்கு. ஸோ அதெல்லாம் பற்றி பேசிகிட்டு இருந்தாங்க. சோம் பற்றி ஒரு விஷயம் நோட் பண்ணிங்களா? சோம் அதை விட இன்னும் அதிகமாக பண்ணுறவங்க சில பேர் இருக்காங்க. ஆனால் நான் சொல்ல விரும்பலை, கிட்டத்தட்ட பேர் சொல்ல விரும்பலைன்னு சொல்கிற மாதிரி ஒரு விஷயம் சொன்னார். ப்ரோமோலேயே அது வந்துச்சு, இப்போயும் வந்துச்சு. கண்டிப்பாக அது ஆரின்றது நம்ம எல்லாருக்குமே புரியும். பிகாஸ் நான் ஒரு எபிசோடில் சோமுக்கு ஆரிக்கும் சண்டை நடந்துச்சு, 2 பேரும் கட்டி பிடிச்சிக்கிட்டாங்க, எங்கேயுமே ஒருத்தர் மரியாதை குறைவாக பேசிக்கிறல, அதுதான் ஜென்டில்மேன்ஸ் அக்ரிமெண்ட்டுன்றதுன்னு சோமை பாராட்டியிருந்தேன். நீங்களுமே அதுக்கேற்ற மாதிரி சோம் ஆமாம் கரெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஜென்யூன்னு கமெண்ட் போட்டிருந்தீங்க. சில நம்பர்கள் என்ன செஞ்சீங்க, அன்சீனில் பார்த்துட்டு நான் ஹாட் ஸ்டாரில் லைவாக தான் பார்க்குறேன், பட் அடுத்த நாள் பார்க்குறவங்களுக்கும் லேட்டாக பார்க்குறவங்களுக்கும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒரு 10 to 15 மினிட்ஸ் ஃபுட்டேஜ் ஆட் ஆகும். அதை பார்த்துட்டு சில பேர் சொன்னீங்க, இல்லை ப்ரோ சோம் போய் லவ் பெட்டில் திரும்ப ஆரியை பற்றி புறம் பேசினாரு, அவருக்கு அவ்வளோ வயிற்றுச்சலை விட்டு கொடுத்தது ஏன் யாருமே சப்போர்ட் பண்ணுன்னு கோவப்பட்டாருன்னு சொல்லிட்டு. சரி ஓகே, இப்படி கோவப்பட்டிருப்பார் போல், சரி பரவாயில்ல பார்க்கலாம் அடுத்து எப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினச்சிட்டு இருந்தோம். இன்னைக்கு ஃபுல் எபிசோட்லேயே சோமோட சுயரூபம் தெரிஞ்சிச்சுன்னு சொல்லலாம். சுயரூபம்னா ஆரிக்கு எது அகெயின்ஸ்டாக கோவப்பட்ட உடனே சோம் கெட்டவர் ஆயிடுவார் அப்படி சொல்ல வரல. இப்பயுமே நம்ம சோம கெட்டவர்னு சொல்ல, ஏன் அந்த உண்மையான முகம் காட்டாமல் முகமடி போட்டுட்டு இருக்காரு? இப்போ பாலாஜின்ற கேரக்டர் சொல்லிட்டு தெரியுறாருல, நான் அப்படியே நான் என்ன நானே காட்டிக்கிறேன்னு சொல்லிட்டு எவ்வளோ கேவலமாக காமிச்சாலுமே சரி, கேவலமாக காமிச்சிக்கிறேன்றதையாவது ஒத்துக்கிறாரு. சோமுக்கு உள்ள இவ்வளோ கோவம் இவ்வளோ வன்மம் வச்சுக்கிட்டு அப்போ எதுக்கு நடிக்கணும்? அது எந்த அளவுக்கு கண்டினியூ ஆச்சுன்னா அந்த டாஸ்க் அப்போ கூட பேசின அளவு கண்டினியூ ஆச்சு. ஸோ அதுக்கு பின்னாடி வருவோம். ஸோ சோம் ஆரி மேலே செம்ம காண்டா இருக்காப்புல, காண்டு போறாமன்னு எதை வேணுமான்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் இந்த டாஸ்க் கொண்டு வந்துட்டாங்க. இந்த மாதிரி என்ன டாஸ்க்குனா, ஒருத்தரை பற்றி ஒருத்தர் என்னென்ன முகமூடி போட்டிருக்காங்கன்னு இத்தனை நாள் பார்த்துருப்பீங்க. ஸோ ஒரு ஹவுஸ்மேட்டும் மிச்சம் இருக்கிற எல்லாரை பற்றியும் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட்டில் வரிசைப்படுத்துறதை பற்றி அப்போ சொல்லலை. ஸோ அதுதான் லாஸ்ட்டில் பெரிய ஃபைனல் டச்சாக இருந்துச்சு. ஓகே, முதல்ல ஆரி வந்தார். உடனே உள்ளே இருக்கிறவன்னு நினச்சிருப்பான் இவருக்கு தான் குறை சொல்கிறதுல எக்ஸ்பர்ட் ஆச்சு, இவர் தான் போவார்னு. ஆனால் ஆரி ஃபஸ்ட்டு பேசிட்டு போனதாக தான் கிட்டத்தட்ட அடுத்து எல்லாமே ஓரளவு காய்ப்படிச்சு பேசினா. ஆரி பேசினது எல்லாமே ஒன்றும் நெத்தி அடின்னு சொல்லலாம், அவ்வளோ அழகான அட்வைஸ்ன்னு சொல்லலாம், இல்லை உள்ளே இருக்கிறவங்க நினைக்கிற மாதிரி குறைன்னு சொல்லலாம், தப்பே இல்லை. ரியோக்கு 2 ஃபேஸ்டாக இருக்காரு, கொஞ்சம் சேஃபாக ஆடுறாரு, சில விஷயங்களை சொல்ல தயங்குறாரு. சோம் இன்னும் எந்த பிரச்சனைக்குமே ஓப்பனாக நிற்கலை. கேபிக்கு தன்னம்பிக்கை இருக்குது, பட் அதை அவங்க யூஸ் பண்ணிக்கிற மாட்டேங்கிறாங்க, காட்டிக்கிற மாட்டேங்கிறாங்கன்றது நம்மளே ரிவ்யூவில் நிறைய வாட்டி சொல்லியிருக்கோம். ஒரு கேம்லலாம் போய் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியுமே எடுத்தோடனே லவ் பெட்டு விட்டு கொடுத்துட்டு நான் 7ஆவதுன்னு போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு அதை கரெக்டாக ஆரி சுட்டிக்கான்னு சொன்னார். ரம்யாவுக்கு பயாஸ்டாக இருக்கிறத சொன்னார். அப்புறம் சிவானிக்கு இண்டிவிஜுவலாக ஆடணுன்றதையும் நல்ல அட்வைஸோட குறைன்னு சொல்லி சொன்னார். அவரை இத்தனை நாள் அவரோட பீஸ்ஃபுல் மைண்டை கெடுத்து அவரை இவ்வளோ கோவத்துக்கு உண்டாக்கி உள்ள ஸ்ட்ரெஸ் கொடுக்குற பாலா ஓப்பனாக மைண்டுக்குள்ளே என்னோட பெரிய எதிரி இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் நினச்சாலுமே நினைக்காட்டியுமே அவ்வளோ அழகாக சொன்னார். பாலா கூட ஃபஸ்ட்டு ஐயோ இவரான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி இதை வச்சு மூடிட்டு இருந்தாப்புல. அவர் பேச்சை கேட்டுட்டு பாலாவே இறக்கிட்டு சீரியஸாக கேட்க ஆரம்பிச்சிட்டாப்புல. ஏன்னா நீயும் லைஃப்பில் கஷ்டப்பட்டு மேலே வந்திருக்க, எந்த பேக்ரவுண்ட் இல்லாமல் கஷ்டப்பட்டு வந்திருக்க, தனி மனிதனாக வந்திருக்க, நீ கால் மேலே கால் போட்டு இந்த இடம் நீ ஏர்ன் பண்ணுது அப்படி இப்படின்னு அழகாக பேசிட்டு, ரொம்ப அழகாக வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு எப்படி நீ மரியாதை கொடுக்கணும், அதை இன்னும் செஞ்சுருந்தா எப்படி இருந்திருக்கலாம், அதை நீ கரெக்டாக பண்ணியிருந்தீங்கன்னா நான் தப்பாக தெரிஞ்சிருப்பேன்னு சொல்லிட்டு சூப்பராக திரும்ப சொல்கிறேன். ஆஜித்தாக இருந்தாலுமே யாராக இருந்தாலுமே எல்லாருமே மிஸ் பண்ணிட்டாங்க. பாலாக்கெல்லாம் திரும்ப நல்ல சான்ஸ் கிடைக்குது திருந்துறதுக்கு. அவ்வளோ அழகாக கிளிப்புள்ளிக்கு சொல்கிற மாதிரி ஒரு அட்வைஸு பச்சை குழந்தை கூட இவ்வளோ அழகாக சொல்ல மாட்டாங்க. நினச்சிருந்தா
நீ இந்த வார்த்தை பயன்படுத்தின சனம் அப்படி தொடுன்னு சொல்லிட்டு ஈஸியாக வெறும் குறைய மட்டுமே சொல்லிட்டு போகலாம். பாலாக்கும் ஒரு மனுஷத்தன்மை இருக்குது, அவருமே வாழ்க்கையில் ஏதோ பார்த்துட்டு வந்திருக்காருன்றத மரியாதையை கொடுத்துட்டு இந்த வீட்டுக்குள்ளே என்ன குறைன்றதை அவ்வளோ அழகாக ஆரி சொன்னார். அதை பாலா கேட்குறாரோ கேட்கலையோ, ஸோ ஆரி சொல்லிட்டு போனது எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. நம்ம வந்து திரும்ப திரும்ப வந்து ஆரின்றதுனால சொல்லலை, அது அவ்வளோ அழகாக சொல்லிட்டு போனார். குறை சொல்கிறதையும் மீறி அழகாக ஒருத்தர் கண்ணை முழிக்க வச்சுட்டு போனாருன்னு சொல்லலாம். ஆனால் அதுங்கெல்லாம் அதை உள் வாங்கிக்கிருச்சான்னு கேட்டிங்கன்னா சில பேர் எடுத்துக்கிட்டாங்க, சில பேர் சொன்ன பாயிண்ட்ஸே சொல்லிட்டு போனாங்க. கேபியெல்லாம் வந்து லவ் பெட்டுக்கு வந்து குறை சொல்கிற மாதிரி இல்லை, கொஞ்சம் மாதிரி தான் இருந்துச்சு. சோமை வந்து கோவத்தை கண்ட்ரோல் பண்ண தெரியாதுன்னு சொல்லும் போது சோமுக்கு கோவம் வந்துருச்சு. ஸோ சோம் அந்த இடத்துல ஸ்பாட்டில் கோவப்படும் போதே பார்த்தியா அப்போ கேபி சொன்னது உண்மை தானேன்றது ப்ரூவ் ஆகிடுச்சு. அப்போ உனக்கு கோவத்தை கண்ட்ரோல் பண்ண தெரியாது தானே. உடனே சோமுக்கு முகத்தை பார்த்தா அவ்வளோ கோவம். நான் கூட ஏதோ ஒரு இன்டர்வியூலலாம் வந்து ஹெட்டிங் மட்டும் பார்த்தேன், பட் ஓப்பன் பண்ணி பார்க்கல. சோமெல்லாம் கோவப்பட ஆரம்பித்தா பாலாலாம் ஒன்றுமே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு ஹெட்டிங் போட்டிருந்தாங்க. சோமோட நண்பர்கள் கொடுத்த இன்டர்வியூவான். அது உண்மையாக இருக்குமோ இல்லை ஹெட்டிங் மட்டுமே பொய்யா இருக்காதுன்னு சொல்லிட்டு எனக்கு இன்றைக்கி எபிசோடில் புரிய வந்துச்சு. சோமுக்கு அவ்வளோ கோவங்கள் இருக்குது, பயங்கரமாக நடிக்கிறாப்புலன்றதை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இது என்னோட கருத்து. ஸோ நீங்கள் எப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, எல்லாருமே சொன்னாங்க. சிவானி சொன்னது ரொம்ப அழகாக இருந்துச்சு. சிவானி முக்கியமாக ஆரியை நோட் பண்ணிங்களா? ஆரியை வந்து நீங்கள் பண்ணுறதை எல்லாருமே குறைன்னு சொல்கிறாங்கன்ற மாதிரி அதை சொல்லிவிட்டு, ஆனால் ஐ எம் ஹாப்பி வித் வாட் யூ டிட் அப்படின்ற மாதிரி ஆரி பண்ண குறையவே வந்து எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட அந்த இடத்துல ஆரியை குறையே சொல்லலை சிவானி. சொல்லிவிட்டு அப்படியே பாலாக்கு போயிட்டாங்க. ஸோ சிவானி பண்ணது ரொம்ப அருமையாக இருந்துச்சு. மற்ற எல்லாருமே வந்து கிட்டத்தட்ட ரிப்பீட்டட் பாயிண்ட்ஸாக தான் இருந்துச்சு. ரியோக்கு இதே மாதிரி சேஃபு, ரம்யாவுக்கு அப்படி சிரிச்சுட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு, கேபி வந்து கான்ஃபிடென்ட் இல்லாமல் இருக்காங்கன்னு சொல்லிட்டு, ரியோ பண்ணதெல்லாம் வந்து வழக்கம் போல் காமெடி தான். ரியோ வந்து எல்லாரும் சொல்கிற மாதிரியும் சரி, அவருமே சரி, நம்ம ரிவ்யூவில் சொல்கிற மாதிரி சரி, தன்னைத்தானே தொலைச்சிக்கிட்டு மண்டையை சொரிஞ்சிக்கிட்டே திருற ஒரு ஆள்னா அது ரியோ தான் என்றைக்குமே வீட்டுக்குள்ளே. சரி, இப்போ வரலாம். இந்த என்ன சொல்கிறது, அதாவது நான் திரும்ப திரும்ப சொல்லிகிட்டு இருக்கேன். இந்த பாருங்கள், இந்த விஷயம் பேசும்போதே வந்து பக்கத்தில் ஒரு கொசு வந்து டிஸ்டர்ப் பண்ணுது. அது கொசுவாக பாம்பான்னு நமக்கே தெரியல, அந்த மாதிரி இருக்குது டிஸ்டர்பன்ஸு, பேட் வைப்ஸ் எல்லாம். இப்போ கூட போச்சு முன்னாடி. சரி, ஓகே, விஷயத்துக்கு வருவோம். அதாவது நான் முன்னாடி ரிவ்யூவில் வந்து ஒரு வாட்டி பாலா பற்றி பேசினப்போ பொய் சொல்லிட்டு மாற்றி மாற்றி இப்படி கமல் சார்ட்ட பேசுகிறதுனால மக்கள் என்ன முட்டா, அந்த ரெண்டாவது வார்த்தையை நான் முழுசாக சொல்ல, ஒரு சுருக்கப்படுத்தி தான் சொன்னேன். முட்டா வா அப்படின்னு நான் கேட்டேன். கொஸ்டின் மார்க் போட்டு ஹெட்டிங்லேயும் கேட்டேன், நான் ரிவ்யூலையும் கேட்டேன். சப்ஸ்கிரைபர் ஒரு நண்பர் சொன்னார், நண்பா நீங்கள் ரொம்ப ஆனஸ்ட்டாக சில விஷயங்கள் யார்கிட்ட சொல்கிறீங்க, பட் இந்த மாதிரி வார்த்தைகளை கொஞ்சம் தவிர்த்துக்கலான்னு சொன்னார். ஃபீட்பேக் டேக்குன்னு நான் ரிப்ளை பண்ணேன். ஸோ அந்த நண்பருக்காக அந்த ஃபீட்பேக் எடுத்துக்கிட்டு இன்றைக்கி நான் கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிட்டு பேசுகிறேன். அதனால் நான் இப்படி கேட்குறேன், மக்கள் என்ன முட்டாளா? ரம்யாவுக்கு ஆரி மேலே கொலை காண்டு. ஸோ எல்லா விஷயத்தையும் கக்கணும்னு சொல்லிட்டு கக்கிட்டு போயிட்டாங்க, பேசிட்டு போயிட்டாங்க, எல்லாம் சரி. ஆரி வந்து 1.5 கோடி மக்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாராம். நான் என்ன கேட்குறேன், திரும்ப அதே டாப்பிக்கே வரலாம். கேமரா முன்னாடி வந்து ஓவியா டான்ஸ் ஆடினதுனாலேயோ இல்லாட்டி ஆரி வந்து கேமரா முன்னாடி நன்றி என்ன சொல்கிறது சில பேருக்கு வந்து சாரி கேட்டு பேசிட்டு போனதுனாலேயோ வந்து கேமரா முன்னாடி பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுனால இவங்க யாருமே மக்கள் மனசை வெல்லலை. ஓவியா கூட விட்டு வச்சுருவோம் ஒரு ஓரமாக, அதெல்லாம் நம்ம நிறைய பேசிட்டோம். ஆரிக்கே வருவோம். கேமரா முன்னாடி மட்டுமே ஒரு மனுஷனால் பேசி இல்லாட்டி வீட்டுக்குள்ளே பேசி ரியோ சொல்கிற மாதிரியோ கருத்துக்களை பதிவு பண்ணி யாருமே மக்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியாது. மக்கள் அவ்வளோ முட்டாளும் கிடையாது. நான் திரும்ப சொல்கிறேன், மக்களை அலட்சியப்படுத்தி பேசுகிற பிக் பாஸ் கண்டஸ்டன்ட் யாராக இருந்தாலுமே நீ உள்ளே இருந்தாலும் சரி, நீ வெளியே வந்தாலும் சரி உருப்பட மாட்டேன். அது ரம்யாவை நான் சொல்ல, தப்பாக எடுத்துக்க வேணாம். பிக் பாஸ் கண்டஸ்டன்ட் நாளைக்கு உள்ளே போகிறவங்களா இருக்கட்டும் வெளியே இருக்கட்டும், மக்கள் நம்பி தான் நீங்கள் உள்ளே போகிறீங்க, மக்கள் நம்பி தான் நீங்கள் வெளியே வரீங்க. என்ன பேர் எடுத்திருக்கோம், என்ன சொல்கிறோன்னு சொல்லிட்டு. சில பேர் வேணால் ஓவராக சோஷியல் மீடியாவில் சில பேர் கெட்ட வார்த்தை பேசுகிறவன், போய் அப்யூஸ் பண்ணுறவன் இருப்பான், அவனுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணலை. ஆனால் மக்கள் முட்டாள் கிடையாது. உங்களுக்கு ஒருத்தரை பிடிக்காட்டி அவர் மக்களுக்கு பிடிச்சிருக்குன்ற பொறாமையை மக்களை முட்டாள்ன்ற மாதிரி நீங்கள் பேசாதீங்க என்றைக்குமே. இது ரம்யாவுக்கு நான் சொல்கிற முக்கியமான பாயிண்ட்டு. ஆரி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி ஆரிக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுற அவசியம் எங்களுக்கு இல்லை. ஆரின்ற கேரக்டர் அவருக்காகவே அங்கே வாழ்ந்து பேசிகிட்டு இருக்காரு. அது எங்களுக்கு புரியும் யாருக்கு சப்போர்ட் பண்ணணுன்னு. ஸோ ரம்யா மற்ற பாயிண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி பாலாக்கு வந்து குறை சொல்கிறாங்களாமா. பாலாவை பழிக்கு பழி வாங்குறாராம் பாலா. அதாவது அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா ஆரி பண்ணதுக்கெல்லாம் வந்து பாலா பழி வாங்குறாராம்மா. அதனால சில இடங்களில் கோவம் வந்தால் பரவாயில்ல, பட் குறைச்சிக்கலான்றது தான் பாலாக்கு குறையாம். இதுக்கு பேசாமல் எனக்கு தெரிஞ்சு சரி நான் சொல்ல வேணான்னு இருக்கேன், வேணாம் விடுங்க, இதை அங்கேயே விட்டுருவோம். ஏன்னா ரொம்ப காண்டாக இருக்குது. பாலா வந்து குறை சொல்லுன்ற பேரில் கொஞ்சிட்டு போன மாதிரி தான் இருந்துச்சு.
ஆரி வந்து உங்கள் ஃப்ரெண்டை கூட்டு போங்கன்னு சொன்னதுக்கு நான் உங்களுக்கு அவ்வளோ கோவம் வந்துச்சேன். இன்றைக்கெல்லாம் யார் மக்கள்லாம் என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரில. சரி ஓகே, யாராக இருந்தாலுமே நாகரிகமாக கொஞ்சம் இது பண்ணி பேசலாம். ஸோ அது என்னோட கருத்து. ஓரளவுக்கு நம்ம கோவத்தை காமிச்சிட்டு விட்டுடலாம். சரி, அதான் கோவத்தை ஓட்டிங்கில் காமிச்சிடலாம். அது ஒரு விஷயம் இருக்குல்ல, அதை மறந்துட வேணாம் யாருமே. நம்ம ஆயுதம் அதுதான். சரி, பாலாவை குறை சொல்கிற பேரில் கொஞ்சிட்டு அடுத்து ஆரிக்கு வந்தாங்க. ஆரியை பற்றி பேசும்போது மக்களை அலட்சியப்படுத்தி பேசிட்டு எதெல்லாம் பாலாவுக்கு சொல்ல வேண்டியது அதெல்லாம் ஆரிக்கு சொல்லிட்டு இருக்கு இந்த அம்மா. சில வார்த்தைகள்லாம் வந்து தப்பாக இருக்கான். யார் ஆரி பேசும்போது வீட்டுக்குள்ளே ஒரு டிக்ஷனரியை வச்சுக்கிட்டு அவ்வளோ வார்த்தைகள் பேசிட்டு ஒருத்தர் பக்கத்துலேயே உட்காந்துருக்காரு. அவருக்கெல்லாம் இந்த அம்மா கண்ணு தெரியாதான், ஆரியை தான் குறை சொல்லணுமா. ஒரு அரை மணி நேரம் எனக்கே வந்து எப்படி இதவே தனியாக வீடியோ எடுத்து ரிவ்யூ பண்ண போல இருக்குன்றுச்சு. அவ்வளோ குறை. ரம்யா தான் நினைக்கிறேன், ரம்யான்ற கொசு. அவ்வளோ குறையாக அடுக்குறாங்க. சரி, ஆரம்பத்திலேருந்தே வந்து ஒருத்தர் உள்ள ஆரி கூட சண்டை போட்டிருக்காரு, வம்புக்கு இழுக்கிறாரு, மரியாதை குறைவாக பேசுகிறாரு, நானா இருக்கேன்றாரு. ஆரி சில இடத்துல அட்வைஸ் பண்ணுற கட்டி பிடிக்கிறாரு. அது வந்து பாலா. சரி, பாலாவாவது ஒரு லிஸ்ட்டில் சேர்க்கலாம், நல்லவன் கெட்டவன் திருந்த மாட்டான்னு சொல்லிட்டு. அதாவது மொதல் 2 வாரம் 3 வாரம்லாம் வந்து இந்த பொண்ணு மேலே எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லை, அது பாட்டுக்கு இருக்கே, சிரிச்ச முகமாக இருக்கே, ஒரு மாதிரி ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஏதோ இருக்கு, விட்டா ஜெயிச்சிடும் போல இருக்கே, சரி ஓகே சேஃபாக ஆடுது, இப்படி பேர் எடுத்துகிட்டு வந்த ஒரு பொண்ணு வந்து கடந்த 2-3 நாளாக பார்த்தீங்கன்னா டான்ஸ் ஆடலை. நேற்று அந்த பாட்டு டாஸ்கெல்லாம் வச்சு நிறையா பாயிண்ட்ஸ் எடுத்து லீடிங்க்கெலாம் போனதுக்கு அப்புறம் தான் இன்றைக்கி டான்ஸே ஆடினாங்க. ஏன் டான்ஸ் ஆடலன்னா, என்னைக்கு ஆரி வந்து ஃப்ரெண்டு மாதிரின்னு சொல்லிட்டு ரெஸ்ட் ரூமில் அட்வைஸ் பண்ணி குறை சொல்ல ஆரம்பிச்சாரோ அன்னிலிருந்து பயங்கர காண்டு பொறாமை. பாலாக்கு இருக்கிற ஈக்குவல் இமேஜ் ஆரி மேலே என்னவோ அது ரம்யாவுக்கு இருக்குன்னு சொன்னால் எத்தனை பேர் நம்புவீங்க? கண்டிப்பாக நீங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கீங்க, எனக்கும் தெரியும். பட் இன்றைக்கி எல்லாத்தையும் அப்படி கொட்டி தீர்த்துட்டாங்க. எதுவுமே வந்து ஒரு நியாயப்படியான கருத்தே இல்லை. அதுவும் மற்றவங்களுக்கெல்லாம் லேசாக அப்படி இப்படி சொல்லி முடிச்சுட்டு ஆரிக்கு மட்டும் ஒரு அரை மணி நேரம்னு நினைக்கிறேன் ஏதோ அனிதா வந்து பேசிட்டு போன மாதிரி இருந்துச்சு திடீர்னு. ஸோ அவ்வளோ குறைகள். ரம்யா வந்து திரும்ப தனக்குத்தானே ஏற்கனவே தலையில் மண்ணெண்ணி கொட்டிக்கிட்டாங்க, அவங்களோட இமேஜுக்கு எடுத்துக்கிட்டாங்க. மேலும் வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் பார்த்தாங்கன்னா இதுக்கெல்லாம் வந்து அவங்க வீட்டில் என்ன சொல்லுவாங்க தெரியும். இதுக்குமே வந்து ஓ மேலே தப்பு இல்லைன்னு சொல்லி மக்களை குறை சொல்ல போகிறாங்களா, இல்லாட்டி ரம்யா வந்து ஆரியை சரியாக புரிஞ்சுக்கலான்னு அட்வைஸ் பண்ணுவாங்களான்னு தெரில. ஸோ ரம்யாவுக்கு அது வெளியே வந்தால் புரியும். இதுக்கு மேலே நோ கமெண்ட்ஸ். சரி ஓகே, இந்த குறை சொல்கிற டாஸ்க் முடிச்சிச்சா? வருஷப்படுத்தும் போது பிக் பாஸ் பயன்படுத்தின வார்த்தை கொஞ்சம் எனக்கு உடன்பாடு இல்லை. நல்லவர் டு கெட்டவர்ன்றது அப்போ லாஸ்ட்டில் வரவங்க யாராக இருந்தாலுமே கெட்டவங்களா? சரி, அது பாலாவை கூட இருக்கட்டும். இவங்கெல்லாம் வந்து பிக் பாஸ் விளையாட வந்திருக்காங்க. அவங்க கேரக்டர், அவங்க ஆக்டிவிட்டிஸ் நமக்கு அடிக்கிறோம், ஓட்டு போடுறோம், விளையாண்டு வெளியே போகிறாங்க. அடுத்த லைஃப்பில் அவங்க முன்னேறாங்களோ இல்லையோ அது அவங்க இது. உள்ளே வரவன் நல்ல பேர் வாங்கிட்டு வரான், வெளியே நல்ல பேரை உள்ளே வந்து சில பேருக்கு எடுத்துக்கிறாங்க, ரம்யா மாதிரி ஆளுங்கள்லாம். ஸோ இவங்க யாருமே கெட்டவங்க நல்லவங்கன்னு கணிக்கிறது வந்து எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. உள்ளே அவங்க அப்படி தான் பேசிக்கிட்டாங்க ரியோ சொல்லும் போதும். சரி, இப்படி வருஷப்படுத்திக்கலாம். சுவாரஸ்யம் இல்லை, இல்லாட்டி இனி வரப்போகிற நாட்களில் இவங்க தான் வெளியே போக போகிறாங்க, இவங்க வந்து ஜெயிக்க அந்த மாதிரி ஆர்டர் கூட பேசியிருக்கலாம். எனக்கு தெரிஞ்ச ஆரி சிவானியை சொன்னதுக்கு காரணம் வந்து அதுதான். ஆரி வந்து சிவானி 7வது இடத்துக்கு கண்டிப்பாக கெட்டவன், நீங்களே சொல்லுங்கள், கெட்டவன் சிவானியை சொல்லியிருக்க மாட்டார். இன்வால்மெண்ட் இல்லாமல் ஒரு ஆஜித் மாதிரி ஈக்குவலாக எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் ஆக்டிவாக இல்லாத கண்டஸ்டன்ட்ன்றது தான் சொல்லியிருப்பாரு. எடுத்தோடனே முதல் குரல் யார் ஒழிச்சது பார்த்தீங்களா? ரம்யா வந்து ஆரியா கெட்டவரான் 7வது இடத்துல. பழிக்கு பழின்னு சொல்கிறவங்களே பழின்னு பாலா கிட்ட பதிவு பண்ணாங்கல்ல, ஆரி தான் பழிக்கு பழி இவர் வாங்குறாருன்னு சொல்லிட்டு. பழிக்கு பழி வாங்குற கேரக்டர் ஆரியா இருந்தார். ஆரியும் அந்த மாதிரி இருந்திருந்தாருன்னா ரம்யா ஆரின்னு சொல்கிறப்போ ஆரி ரம்யா தானே சொல்லியிருக்கணும். ஆனால் சொல்லலை. நியாயமாக இந்த கேமை ரொம்ப போரிங்காக ஆடுறவங்க யாருன்னு சொல்லிட்டு சிவானின்னு சொன்னார்ல, அதுதான் ஆரி. இதெல்லாம் வந்து எங்கே ஸ்பாட்லேயே புரியுமா இல்லை வெளியே வந்து டிவியில் போட்டு பார்த்த புரியுமான்னு தெரில. அவங்கவுங்க வரிசைப்படுத்தினாங்க. லவ் பெட் அது பாட்டுக்கு லவ் பெட்லேயே படுத்து தவழ்ந்துக்கிட்டு இருக்கு. கேபி, சோமு, ரியோ அவங்களுக்கு தவிர்த்து யாருக்கு ஓட்டு போடணுமோ ஓட்டு போட்டுட்டாங்க. அதனால தான் சோம் ஃபஸ்ட்டு வந்துட்டாப்பில். ஆரிக்கு ஓட்டு போடணும் 3 கேரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாலா, ரம்யா, சோமு. பாலா நோ சர்ப்ரைசஸ். நம்ம என்னடா பாலா ஆரியை சொல்லிட்டான்னு யாரும் யோசிக்க போகிறோம், அது தெரிஞ்ச விஷயம். ரம்யா தெரிஞ்சு போச்சு, தெரிஞ்ச விஷயம் ஒன்று, தெரிஞ்சு போன விஷயம் ஒன்று. சோம் ஆரின்னு சொல்லும் போது முகத்தில் அவ்வளோ காண்டாக இருக்குது. ஸோ சோம் வந்து இன்னும் கொஞ்ச நாள் வீட்டுக்குள்ளே இருந்தால் மார்ஷியல் ஆர்ட்ஸ் எல்லாம் காட்டுவாருன்னு நினைக்கிறேன் விட்டு ஆரிக்கிட்ட. அந்த அளவுக்கு கோவத்துலேயும் பொறாமையிலையும் ஒரு இதுலேயுமே இருக்காரு. ஆனால் நேரடியாக சண்டை போடும் போது நடிக்கிறாரு, மச்சான் அப்படி இப்படின்னு சொல்லி கட்டி பிடிச்சிக்கிறாரு. நாளைக்குமே கட்டி பிடிப்பார். எனக்கு என்னமோ சோம் வந்து இன்னைக்கு வெட்ட வெளிச்சமாக நான் வந்து அவரை கணிச்சிட்டேன். சோம் வந்து நடிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு, கோவத்தெல்லாம் ரொம்ப பச்சையாக மறைக்கிறாருன்னு சொல்லிட்டு.
அப்புறம் லாஸ்ட்டில் நம்பர் 1 யாருங்க வந்தா? சோமா. அதில் நமக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லை. அது அப்படி சோமெல்லாம் வந்து பிக் பாஸ் ஜெயிச்சு விட்டாப்புலன்னா அப்புறம் பாலா சொல்கிற மாதிரி உண்மையாகவே மிச்சர் தண்டை வந்தால் பிக் பாஸ் வின்னராக ஆனதுக்கப்புறம் உண்மையாகவே நானும் பாலாக்கு அப்புறம் நீ சொன்னதான்ப்பா கரெக்டுன்னு சொல்ல ஆரம்பிச்சிருவேன். ஸோ பார்த்து ஓட்டெல்லாம் கரெக்டாக போடுங்க. இன்றைக்கி ரிவ்யூலேயே முடிவு பண்ணியிருப்பீங்க. இருந்தாலும் சிவானி போவாங்களா என்னன்றதான் டவுட் இருக்குது மக்கள் மனசில். ஆனால் இன்றைக்கி எபிசோடுக்கு அப்புறம் எப்படி வேண்டுமானாலும் மாறலாம். நான் இப்போ கொசுவை அடித்த மாதிரி நீங்கள் எந்த கொசுவையோ இல்லை பாம்பையோ கூட அடிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ லாஸ்ட்டில் ஆரி ஒரு டயலாக் சொன்னார். அதோட நான் இந்த ரிவ்யூவை முடிச்சிடுறேன். 7வது இடம் கொடுத்துருக்கீங்க. சரி, இந்த வீட்டில் இருக்கிறவங்க என்னை ஏற்றுக்கிறாங்களோ இல்லையோ மக்கள் என்னை ஏற்றுப்பாங்கன்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு இப்படின்டாப்புல இல்லை. எனக்கு வந்து விசில் அடிக்க தெரியாது. இப்போ ரிவ்யூவில் விசில் அடிக்கணும்னு ட்ரை பண்ணாலுமே ஏற்கனவே சும்மாவே காசு வாங்குறேன்றாங்க. அப்புறம் விசில் அடிக்க ட்ரைனிங் ஆரி காசு கொடுத்தேன்னா நான் ட்ரைனிங் எடுத்து வந்து விசில் அடிக்கிறேன். முடிஞ்சால் விசில் அடிக்க தவறியவர்கள் இந்த ரிவ்யூ பார்த்துட்டு எனக்கா இல்லை ஆரி சொன்ன எல்லாக்கா ஒரு விசில் அடிச்சிருங்க. விசில் அடித்து முடிச்சுட்டு அந்த கையோட இல்லாட்டி அந்த கையை போய் கழுவிட்டு வந்து மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா. நன்றி, வணக்கம்.